Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் கேட்டிங்கன்னா ஒரு டிஃபரண்டான ப்ராடக்ட்னா TP-Linkல என்னடா பெரிய கொடை மாதிரி வச்சு ஆண்டனா மாதிரிலாம் இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த ப்ராடக்ட் வந்து எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா CCTV கேமரா இன்ஸ்டாலேஷன் பண்றவங்களுக்கு, நெட்வொர்க்கிங் இன்ஜினியர்ஸ்க்கு ப்ளஸ் இது நிறைய டைப்ஸா யூஸ் பண்ணலாம். இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், என்னென்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதை அன்பாக்ஸ் பண்ணி டீடைலா பார்ப்போம். ஸோ இந்த TP-Linkல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச பிராண்ட், அதாவது நெட்வொர்க்கிங் பிராண்டில் எனக்கு பிடிச்ச பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா TP-Link தான் எப்பயுமே. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் எல்லா ப்ராடக்ட்டுமே சரி ப்ரைஸிங்கும் ரீசனபிளாக இருக்கும், குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். D-Link இதை விட கொஞ்சம் ப்ரைஸிங் கூட இருக்கும். ஆனால் D-Link நான் நிறைய பேருக்கு ஸ்பெஷலாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். என்னோட கான்செப்ட் எப்பயுமே TP-Link தான் ஸ்டார்டிங்லேருந்து. எனக்கு வந்து பிடிச்ச பிராண்ட்ஸில் ஒன்று நெட்வொர்க்கிங் ப்ராடக்ட்டில் இந்த TP-Link. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா CPE சீரிஸ்னு சொல்லுவோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டோர் ஆக்சஸ் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரூட்டர்ஸ். இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் CCTV கேமரா யூஸ் பண்ணுறீங்க, அதாவது ஒரு 4 பில்டிங் இருக்குது. ஸோ 4 பில்டிங்லேயுமே நம்ம ஒயர் கனெக்ஷன் கொண்டு போக முடியாது. ஸோ இந்த பில்டிங்கில் ஒரு 16 கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் திட்ட 500 மீட்டர் கிட்ட தள்ளி ஒரு இன்னொரு பில்டிங் இருக்குது, அங்கே ஒரு 16 கேமரா இருக்குது. ஸோ இந்த 2 இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒயர் கொண்டு போக முடியாது. இதெல்லாம் நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கணும் அப்படின்னா சென்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போத்தீஸில் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க, சரணா ஸ்டோர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த 2-3 ஷோரூம் வச்சிருக்கிறப்ப இந்த பில்டிங் அந்த இடத்துக்குலாம் வந்து அதாவது ஆக்சஸ் பாயிண்டாக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த வெளியில் இந்த அவுட்டோர் ஆண்டனான்றதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பில்டிங்கில் ஒரு 16 கேமரா, இந்த பில்டிங்கில் ஒரு 16 கேமரா, அங்கிட்டு இன்னொரு பில்டிங்கில் ஒரு 16 கேமரா இருக்கும். ஸோ என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு டிரான்ஸ்மிட்டராகவும் 2 ரிசீவராகவும் போட்டு ஸோ இந்த 48 கேமராவும் ஒரே வியூவில் கொண்டதுக்காண்டி பார்க்கறது தான் இது, இன்டர்நெட்டே இல்லாமல், அதாவது வைஃபை மூலியமாகவே. ஸோ சொல்லப்போனால் இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் வைஃபை ஆண்டனா. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மால், அந்த பெரிய மாலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 300-400 மீட்டர், இந்த 300-400 மீட்டரில் எல்லாத்துக்கும் வைஃபை சிக்னல் ஸ்ட்ரென்த் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக ரூட் இருக்குது. இதே CPEல அது வேறு சீரீஸில் வரும். ஆனால் இது வந்து ஒன்லி டிரான்ஸ்மிட்டர் அண்ட் ரிசீவராக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இப்போ இங்கே உங்களோட வீடு இங்கே இருக்குது. ஸோ உங்களோட ஷோரூம் ஒரு 5 கிலோமீட்டர், இது வந்து 15 கிலோமீட்டர் வரைக்கும் போட்டுக்கலாம் இந்த மாடல். ஸோ இதில் 5 கிலோமீட்டர் மாடல் இருக்குது, 10 கிலோமீட்டர் மாடல் இருக்குது, 15 கிலோமீட்டர் மாடல் இருக்குது. ஒன்னொன்றுக்கும் அந்த ஸ்பீட் வெரிஃபிகேஷன் நிறைய மாறும். இது பேசிக் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா CPE610 ஒரு மாடல் வரும். ஸோ இந்த 210 பேசிக். நீங்கள் சிம்பிளாக பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் 1 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் டிஸ்டன்ஸில் ஒரு சின்ன ஒரு டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு ஓகே. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 220 ஒரு மாடல் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து 510 இருக்குது, 520 இருக்குது, அதுக்கடுத்து 610. இதை வந்து இப்போதைக்கு TP-Linkல இருக்கக்கூடிய ஃப்ளாக்ஷிப் மாடல், இதுதான் பெஸ்ட் மாடல். ஸோ இதுக்கு அடுத்து 710 வந்து கம்மிங் சூன் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த கொரோனா லாக்டவுன் சீசன் அந்த மாடல் லான்ச் பண்ணல 710 மாடல். ஸோ இந்த 610க்கும் அந்த 710க்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டிங்க அப்படின்னா பேண்ட்வித் மட்டும் தான். ஸோ நம்ம இந்த டிரான்ஸ்மிட்டர் ரிசீவரோட பேண்ட்வித் பார்த்தீங்கன்னா இது வந்து 40 மெகாஹெர்ட்ஸ்ல இருக்கும், அது வந்து 80 மெகாஹெர்ட்ஸ், கொஞ்சம் டபுளாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேற எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஸோ அது ஒன்று தான். அது வந்து கம்மிங் சூன், இன்னும் 2-3 மந்த்ஸ் ஆகும் வர்றதுக்கு. இப்போதைக்கு TP-Linkல அவுட்டோர் ஆண்டனால ஒரு ஃபிளாக்ஷிப் மாடல்லாம் இந்த மாடல் தான். இதைத்தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது மெயின் யூசர்ஸ்லாம் யார் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா ஷோரூம் இருக்குது, ஷோரூமுக்கு பக்கத்தில் உங்கள் வீடு, கிட்டத்தட்ட வீடுக்கும் ஷோரூமுக்கு 5 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஷோரூமில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 சிஸ்டம்லாம் போட்டிருப்பீங்க, அங்கே இருக்க சிஸ்டத்தை ஒரு கிளைண்ட்டாகவே சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அங்கே ஷோரூமில் இருக்கக்கூடிய எல்லா கேமராஸையுமே லைவ் வியூ பார்க்கலாம் இங்கே. ஸோ இன்டர்நெட் தேவை கிடையாதுங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே இருக்கிற டேட்டாவை டிரான்ஸ்மிட் பண்ணி இங்கே ரிசீவ் பண்ணி கீழே இறக்கும் நமக்கு. ஸோ அதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டோர். ஸோ நீங்கள் மழை தண்ணி பர இடத்துல ஃபுல்லாக தாராளமாக வச்சுக்கலாம். தண்ணி இடி மின்னல் எந்த பிரச்சனையும் வேலை கிடையாது, ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த இதுக்கு தனியாக பவரே கிடையாது, POIன்னு சொல்லுவாங்க. ஸோ ஈத்தர்நெட் கேபிள்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக பவர் எடுத்து உள்ளே இன்புட் பண்ணும். ஸோ இதோட செட்டப்பே பார்த்தீங்கன்னா தனி செட்டப் இன்ஸ்டாலேஷன் ஈஸி தான், ஃபிக்ஸிங் மட்டும் தான் கரெக்டாக பண்ணணும். இதுக்கு மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா இங்கேருந்து பார்த்தா அந்த ஆண்டனா தெரியும், அங்கேருந்து பார்த்தா இந்த ஆண்டனா தெரியும். இது ஒன்று தான் மெயின். சப்போஸ் இடையில ஒரு சின்ன பில்டிங் இருக்குது, அதனால பெரிய இஷ்யூலாம் இல்லைனா பிரச்சனை கிடையாது. ஆனால் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் இன்னும் பக்காவாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ அந்த கடையில் ஒரு 4 சிஸ்டம் இருக்குது, இந்த கடையில் ஒரு 4 சிஸ்டம் இருக்குது, 2 கடைக்கு திட்டு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா மேலே அந்த ஆண்டனா வச்சு 5-10 ஒரே சர்வரில் ரன் பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் இன்ஜினியர்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ரெண்டாவது, இப்போ CCTV கேமராக்கு நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதை. ஸோ CCTV கேமராக்கு நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது, அங்கே ஒரு 10-15 கேமரா வச்சுட்டு அதை அப்படியே டோட்டலாக சர்வர் ரூம் கண்ட்ரோலுக்கு திருட்டு 500 மீட்டர் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சர்வர் ரூம் கண்ட்ரோல் இருக்கும். ஸோ அங்கே இங்கே இருக்கிற கேமராவை டிரான்ஸ்மிட் பண்ணி அங்கே ரிசீவ் பண்ணி அங்கே லேண்ட் மூலியமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யூசேஜுக்கு இப்போ நிறையா போயிட்டு இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி டீட்டெயிலில் பார்ப்போம். ஸோ இது வந்து TP-Linkல பார்த்தீங்கன்னா CPE சீரிஸ்னு சொல்லுவோம். TP-Link ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் TP-Linkல எல்லா ப்ராடக்ட்டுமே 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ஸோ இந்த ப்ராடக்ட்டுமே வெப்சைட்டில் இன்னும் 2-3 டேஸில் நிறைய உங்களுக்கு அப்லோட் ஆக போகுது இந்த சிபி சீரியஸ் நெட்வொர்க்கிங் ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5000க்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக என்னோட வாட்ஸ்அப்பில் வரலாம். இதோட மெயின் யூசேஜே டிஸ்டன்ஸை கூட்டி கொடுக்கறது தான். ஸோ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணோம்னா ஒரு இன்ஸ்டாலேஷன் கைடு. ஸோ இந்த இன்ஸ்டாலேஷனை பார்த்துட்டு தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் கரெக்டாக. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் அக்சசரிஸ் தான் இருக்கும். இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். திட்டத்திட்ட இந்த இடத்துல ஒரு ஷோரூம் இருக்கக்கூடிய இடத்த, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டரை வச்சு இன்னொரு இடத்துல ரிசீவ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் இதில் கணக்கு இருக்குது. இது வந்து 15 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். நார்மலாக ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்லாம் சூப்பர் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். 2 ஆண்டனா அப்படியே பாயிண்ட் டு பாயிண்ட்னு சொல்லுவோம் இது. ஸோ டைரக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். அந்த 2 டைரக்ஷனும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாம் கிளியராக எடுத்துக்கும். இதை மாட்டி ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளாம்ப் போட்டு இறுக்கிடணும். இன்னும் வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சு காற்று அடித்தாலும் ஆடக்கூடாது, ஷேக் ஆகக்கூடாது. அந்த ஷேக் ஆச்சு அப்படின்னாலே இந்த டேட்டா டிரான்ஸ்மிஷனில் ஒரு சின்ன ஃப்ளக்சுவேஷன் ஏற்படும். ஸோ சுத்தமாக எந்த ஷேக் இல்லாமல் பவர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா 5 கிலோமீட்டர் வரைக்கும் நார்மல் லேண்டில் நம்ம நார்மலாக ஒய்ஃபைல ஒரு சிஸ்டத்தை எப்படி யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி லேண்டில், அதாவது ஒரு இடத்துல இன்டர்நெட்டை வச்சு 3 இடத்த கூட அவுட்புட் பண்ணலாம் 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரே ஒரு இன்டர்நெட்டை. ஸோ அந்த மாதிரி இன்டர்நெட்டை புஷ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கொடுக்குறது தான் இது. இது வந்து டிரான்ஸ்மிட்டர் ரிசீவ் 2 போடணும். ஸோ டிரான்ஸ்மிட் பண்ணுறது உங்கள் எந்த இடத்துல இருந்து நீங்கள் எடுக்கணுமோ அந்த இடத்துல ஃபுல்லாக டேட்டா ஃபுல்லாக எடுத்து அங்கே டிரான்ஸ்மிட் பண்ணி ரிசீவருக்கு அங்கே அனுப்புவோம். ஸோ அந்த இடத்துல ரிசீவர்னு ஒன்று இதே மாதிரி போடணும். ரிசீவருக்கு அனுப்பிச்சோன்னா அது ரிசீவ் பண்ணி கீழே டேட்டாவை இறக்கி கீழே ரூட்டர் மூலியமா இன்புட் பண்ணும். ஸோ இதுதான் இதோட வேலை. பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் கேபிள். ஸோ இது கீழே அந்த பிஓஐ சுவிட்ச் வைப்போம். அந்த இடத்துல மேலெலாம் எந்த பவருமே இதுக்கு தேவைப்படாது. ஸோ இதான் அந்த பிஓஐ சுவிட்ச் உங்களுக்கு. ஸோ இதான் கீழே வைக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த பிஓஐ சுவிட்சில் நம்ம கீழே பவரை கனெக்ட் பண்ணி வச்சுருவோம். பவரை கனெக்ட் பண்ணிட்டு கீழே இங்கே பிஓஐ கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பிஓஐயும் இந்த இடத்துல லேன் அவுட்புட் எடுக்கும். இதை எடுத்து நம்ம ரூட்டரில் கனெக்ட் பண்ணிக்கிறது. ஸோ எந்த ரூட்டர் வந்து நம்ம ட்ரான்ஸ்மிட் பண்ணுமோ அந்த ரூட்டருக்கு டேட்டா ஃபுல்லாக எடுக்கிறதுக்கோ சுவிட்சில் வந்து எடுக்கிறதுக்கோ இதை இன்புட் பண்ணுறோம். ஸோ இதை இன்புட் ஆகி இது வந்து டிரான்ஸ்மிட்டராகவும் யூஸ் ஆகும், ரிசீவராகவும் யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஸோ இதான் பிஓஇ சுவிட்சுன்னு சொல்லுவாங்க, சிங்கிள் போர்ட். ஐபி கேமராஸ்க்குலாம் இப்போ நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனாவோட காம்பனன்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக தனித்தனியாக வந்துடும். இதெல்லாம் வந்து கரெக்டான டேரக்ஷனில் கிளியராக ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப எந்த அளவுக்கு கிளியராக ஃப்ளெக்சிபிளாக ஆடாமல் ஷேக் இல்லாமல் க்ளீனாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். இது வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் TP-Linkல. அதுக்கு தேவையான எல்லா கிளாம்ப்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் வேலையே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். மற்றபடி இன்ஸ்டாலேஷன் கான்ஃபிகரேஷன்லாம் சுத்தமாக வேலையே கிடையாது உங்களுக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட் இது. அதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து மெயினே வந்து இதுதான், இந்த டிவைஸ் தான் மெயினே. இதில் தான் ஃபுல் கண்ட்ரோல் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து சும்மா அந்த டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆண்டனா ரிசீவர் தான். இதில் தான் வந்து ஃபுல் பவரும் இருக்குது இதில் கம்ப்ளீட்டாக. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது அந்த சைடில் உள்ள ஆண்டனாஸ்லாம். இதில் மெயின் வேலையை பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். கான்ஃபிகரேஷன் வேலையே கிடையாது, ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். கான்ஃபிகரேஷன்றது உள்ளே போனோன்னா மோடு சேஞ்ச் பண்ணணும். ஒன்று வந்து டிரான்ஸ்மிட்டர் மோடாகவும் வைக்கணும், இன்னொன்று வந்து ரிசீவர் மோடாகவும் வைக்கணும். ஸோ ரிப்பீட்டர் மோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரிசீவர் 2 மோடையுமே கரெக்டாக வச்சுட்டோம்னா கான்ஃபிக் பண்ணுறதுல ரொம்ப ஈஸியான வேலை தான். இதுக்கு மொபைல் ஆப்பும் இருக்குது. ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா 2 டைப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10 சிஸ்டம் இருக்கும், ஒரு சர்வர் இருக்கும். ஸோ அதுவே இன்னொரு 5 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 சிஸ்டம் இருக்கும். ஸோ அந்த 10 சிஸ்டத்தையும் நம்ம லேண்ட் மூலியமாக கொண்டுறணும். ஸோ இன்டர்நெட்டே இல்லாமல். ஸோ இன்டர்நெட்ன்றது எந்த நேரம் இருக்குது இல்லைக்கான்னு சொல்ல முடியாது. ஸோ இன்டர்நெட் இல்லாமல் லேண்ட் மூலியமாக நம்ம கொண்டுறணுன்றக்காண்டி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ அங்கே இருக்கிற டேட்டா ஃபுல்லாக புஷ் பண்ணி இங்கே கொடுத்துட்டு இருக்கோம், இது வாங்கிட்டு இருக்கோம். இங்கே உள்ள டேட்டா ஃபுல்லாக அதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி, அதாவது இங்கே ஒரு சர்வர் இருக்குது, 10 கிளைண்ட் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற அந்த 10மே இந்த சர்வரோட கிளைண்ட் ஆகிறது லேண்டில். ஸோ இன்டர்நெட்டே இல்லாமல் யூஸ் பண்ணுறது ஒரு சைடு இது. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கேமரா, CCTV கேமராஸ், அதாவது ஐபி கேமராஸ்க்கு ஃபுல்லாமே இதை சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு இடத்துல பிஓஐ சுவிட்ச் வச்சு ஒரு 10 கேமரா போடுறீங்க. ஸோ இன்னொரு 5 கிலோமீட்டர் தள்ளி பிஓஐ சுவிட்ச் வச்சு அங்கே ஒரு 10 கேமரா போடுறீங்க. ஸோ இந்த 10 இந்த 20 கேமராவையுமே டோட்டலாக இன்னொரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல வச்சு நம்ம NVR மூலமா ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த 2 இடத்துலையுமே கேமரா மட்டும் தான் இருக்குது. இந்த ரூட்டர், இந்த அக்சஸ் பாயிண்ட், டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ 2டையுமே கொண்டு வந்து நம்ம எந்த இடத்துல NVR வைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம ரிசீவரை வச்சு, ஸோ 2 இடத்துல இருந்து வரக்கூடிய டிரான்ஸ்மிட்டர் ஃபுல்லாக அந்த ரிசீவரில் பிடிச்சி கீழே டேட்டாவை ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோம் ஹார்ட் டிஸ்கில். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் செட்டப்ஸ்க்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இது புரியுதுன்னு தெரியல. நெட்வொர்க்கிங் பண்ணுறவங்க, CCTV பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட உண்டு, இதுக்கான டீட்டெயில்ஸும் நம்மள்ட்ட கிடைக்கும் அப்படின்றக்காண்டி தான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட டவுட்டு, ரூட்டரில் வந்து 1000 MBPS 1200 MBPS நம்மள்ட்ட வந்து TP-Link தான் அதிகமான மூவிங்கு.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, ரூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 MBPS, 2500 MBPS, 1000 MBPS, 1200 MBPS, இதில் என்ன எதுக்கு 1000 MBPS? ஸோ அப்போ நம்ம இதுக்குள்ள சிம் கார்டு தூக்கி போட்டோம் அப்படின்னா இந்த MR6 பார்த்தீங்கன்னா 1200 MBPS. அப்போ நம்ம இதில் சிம் கார்டு தூக்கி போட்டோம்னா 1000 MBPS நமக்கு ஸ்பீடு கிடைக்குமா? அதெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் சிம் ரூட்டர்ன்ற வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சிம் கார்டுக்கு என்ன ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அந்த இன்டர்நெட்டை தான் உங்களுக்கு இன்புட் பண்ணும். ஸோ அந்த இன்டர்நெட்டை இன்புட் பண்ணி நம்ம ரிசீவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா மொபைலில். ஸோ மொபைலில் நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ 300 MBPSன்னு சொன்னாங்கன்னா நார்மல், அதாவது இந்த ரூட்டரில் வந்து 2 டைப், ஒன்று 2.4 GHz, இன்னொன்று 5 GHz. ஸோ இந்த 2.4 GHzன்றது பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா 72 MBPSல ஒர்க் ஆகும். சிஸ்டத்தில் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணீங்கன்னா 150 MBPSல ஒர்க் ஆகும் ஒய்ஃபைல. ஸோ இதுவே இந்த 5 GHzன்னு போனீங்க அப்படின்னா நீங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 300 MBPSல ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணீங்கன்னா 433 MBPSல ஒர்க் ஆகும். ஸோ இந்த எதுக்கு இந்த டுயல் பேண்டு, எதுக்கு இவ்வளோ MBPS அப்படின்றது கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு 4-5 சிஸ்டம் வச்சு நெட்வொர்க் கிரியேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒரு சர்வர் 4-5 கிளைண்ட்டு. ஸோ அந்த மாதிரி 4-5 சிஸ்டம் வச்சு நெட்வொர்க் கிளைண்ட் கனெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த டுயல் பேண்ட் ரூட்டர் ஒரு மெயின் தேவையாக இருக்கும் ஏற்படும். ஸோ என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சிம் கார்டுக்கு நீங்கள் என்ன ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அதுதான். ஸோ பிரைவேட் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா பிரைவேட் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணுறப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா 1200 MBPS. அப்போ 1200 MBPSக்கு வரும், அதெல்லாம் வராது. ஸோ பிரைவேட் நெட்வொர்க் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 MBPS வரைக்கும் அவங்க ஸ்பீடு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் லேண்ட் மூலியமாக கொண்டுட்டு போகிறப்ப அந்த 100க்கு 100 உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ அவங்க 100 MBPSக்கு மேலே நீங்கள் பிளான் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ரூட்டர் வந்து ஜிகாபைட் ரூட்டராக இருக்கணும். ஸோ ஜிகாபைட் ரூட்டராக இருந்தால் தான் நம்ம லேண்ட் மூலியமாக கொண்டுட்டு போகிறப்ப 1 GB வரைக்கும் இன்டர்நெட்டோட ஸ்பீடு கிடைக்கும். அது 200 MBPSக்கான ஸ்பீடு நமக்கு கிடைக்க முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அது 10 MBPSனா 10 MBPS, 20 MBPSனா 20 MBPS. ஸோ அந்த 10 MBPS 20 MBPS ஃப்ளக்சுவேஷன், அதாவது டேட்டா கட் அவுட் ஆகாமல் கரெக்டாக ஃப்ளெக்சிபிளாக கொடுக்கறது தான் நம்ம இந்த மாதிரி ரூட்டரை யூஸ் பண்ணுறோம். TP-Link MR200, 400, 600லாம். ஸோ இந்த டுயல் பேண்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ 1200 MBPS இருக்குதுல, இதில் வந்து 1200 MBPSல பார்த்தீங்க அப்படின்னா 2.4 GHzக்கு 300 MBPSும் 5 GHzக்கு 900 MBPSும். ஸோ அது சேர்றது தான் 1200 MBPS. ஸோ அந்த 2.4 GHzல நமக்கு 300 MBPS கிடைக்குது அப்படின்னா இது வந்து நெட்வொர்க்கிங்காக கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்வர் ஒரு கிளைண்ட்டு, அதாவது சின்ன சின்ன பார்பர் ஷாப்பு, அதாவது ஒரு ரொம்ப சின்ன இடமா இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு சர்வரும் வெளியில் ஒரு கிளைண்ட்டும் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ரூட்டரை சென்டரா வச்சிருவாங்க. சென்டரா வச்சுட்டாங்கன்னா இதில் வந்து ஒரு சர்வர் ஒரு கிளைண்ட், அவ்வளோதான். ஸோ அந்த சர்வர் 433 MBPSல டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு கிளைண்ட் 433 MBPSல டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இது ரெண்டு சேர்றப்ப 867. 867 தான் அந்த 900 சொல்லுவாங்க. ஸோ மூணாவது ஒரு சிஸ்டத்தை 5 GHzல கனெக்ட் பண்ண முடியாது. மூணாவது ஒரு சிஸ்டம் 5 GHzல கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கிளைண்ட் கட் ஆகும், சர்வர் கட் ஆகும். ஸோ இந்த இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ அதுக்கு நம்ம அடுத்து 1900 MBPS, 2000 MBPS. ஸோ 2 சிஸ்டத்துக்கு இதே 3 சிஸ்டம் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து 1700 MBPS, 1800 MBPS. ஸோ அதே 5 சிஸ்டம் வேணும் அப்படின்னா 2600 MBPS. ஸோ இந்த மாதிரி நம்ம 5 GHz யூஸ் பண்ணுற காரணம். ஸோ 5 GHzோட ரூட்டராக இருக்கிற மட்டும் பிரச்சனை கிடையாது, மெயின் நம்ம ரிசீவ் பண்ணக்கூடிய இடமும் 5 GHz இருக்கணும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் அது. ஸோ இந்த பேக் சைடில் இருக்க லேண்ட் போர்ட்டு, பேக் சைடில் இருக்க லேண்ட் போர்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசிக் லேண்ட்றது 100 MBPS. ஸோ அந்த ஜிகாபைட் லேண்ட்றது 1000 MBPS. ஸோ அந்த ஜிகாபைட் லேண்டில் பேக் சைடில் ஒரு 4 போர்ட் இருக்குது. நீங்கள் ஒரு 4 சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு சர்வர், மீதி 3 கிளைண்ட்டு. ஸோ அந்த 4 சிஸ்டத்துக்கு நம்ம நெட்வொர்க் கிரியேட் பண்ணுறப்ப அந்த ஜிகாபைட் லேண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிஸ்டமும் ஜிகாபைட் லேண்ட் இன்புட்டாக இருக்கணும், அவுட் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கணும். ஸோ 1000 MBPSல உங்களுக்கு டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ நெட்வொர்க்கிங் கிரியேட் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர்ஸ், டேலி சாஃப்ட்வேர்ஸ், பில்லிங் சாஃப்ட்வேர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் இந்த 1000 MBPS, 2000 MBPS, 3000 MBPS ரூட்டர்லாம். ஸோ இந்த 2000 MBPS, 3000 MBPS இந்த மாதிரி ரூட்டர்லாம் வந்த உடனே நீங்கள் 2000 MBPS இன்டர்நெட் ஸ்பீடு கிடைக்கும், 3000 MBPS இன்டர்நெட் ஸ்பீடு கிடைக்கும்னு நினைக்க வேண்டாம். ஸோ ரூட்டர்லாம் இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவ் அதுக்கும் நிறைய வீடியோஸ் நான் கொண்டு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ இதை விட ஒரு பெட்டரான சூப்பரான வீடியோ சந்திப்போம்.